ஆடியோவை பொறுத்த வரைக்கும் Redmi Note 15 SE தான் உண்மையான ஆடியோ மாஸ்டர். இதுல டியூவல் ஸ்பீக்கர்ஸ் இருக்கு, அதுவும் 300% வால்யூம் பூஸ்ட் ஆப்ஷனோட. டால்பி அட்மாஸ் மற்றும் ஹைரஸ் ஆடியோ சப்போர்ட் வேற இருக்கு. சாம்சங் கேலக்ஸி F70e ஸ்டீரியோ சப்போர்ட் இல்லைன்னு கிளியரா சொல்லிட்டாங்க. அப்போ உங்களுக்கு சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளவா இருக்காது. கேம்ஸ் விளையாடும் போதோ படம் பார்க்கும் போதோ ரெட்மியோட ஸ்பீக்கர்ஸ் வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்றவங்களுக்கும் ஹைரஸ் ஆடியோ சப்போர்ட் ஒரு பெரிய பிளஸ். மியூசிக் பிரியர்கள் கேமர்களுக்கு Redmi Note 15 SE தான் சரியான சாய்ஸ். சாம்சங்ல நீங்க வெறும் மொபைல் ஸ்பீக்கரை நம்பி இருக்க முடியாது.